දෙනාටම ආයුබෝවන්. අனைவருக்கும் வணக்கம். අද අපි තෝ සිට තෝ දක්වා අකුරු වල වචන ලියමු. இன்றைக்கு நாங்கள் த தொடக்கம் தோ வரையான எழுத்துக்களை கொண்டு சொற்கள் எழுதுவோம். அதற்கு முன்னர் நீங்கள் இப்போதுதான் எங்களின் சிங்கள ஹுரேமோ யூடியூப் சேனலை முதல் முறையாக பார்வையிட்டீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானில் ஆல் என்றதை கொடுத்து கொள்ளுங்க. மற்றும் இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. த அக்குரு வச்சன தக்காளி தக்காளி, தராதிய தராசு, தருவ நட்சத்திரம். த அக்குரு வச்சன தக்காளி தக்காளி, தராதிய தராசு, தருவ நட்சத்திரம். தனகொள புல், தாய்கச பனை மரம், தருணயா இளைஞன். தனகொள புல், தாய்கச பனை மரம், தருணயா இளைஞன். ತಾ ಅකුරු වචන තාත්තා අප්පා, තාප්පය சுவர், தாக்ஷணிக தொழில்நுட்பம். ತಾ ಅකුරු වචන තාත්තා අප්පා, තාප්පය சுவர், தாக்ஷணிக தொழில்நுட்பம். තේ අකුරු වචන තැපේ තබාල්, තැඹිලි ඉලනීர், තැටිය தட்டு, තැපෙල් කාර්යාලය තබාලගම්. තේ අකුරු වචන තැපේ තබාල්, තැඹිලි ඉලනීர், තැටිය தட்டு, තැපෙල් කාර්යාලය තබාලගම්. තේ අකුරු වචන තෑගි පරිසුகள், තේ අකුරු වචන තෑගි පරිසුகள். තී අකුරු වචන තිරය තිරයි, තී අකුරු වචන තිරය තිරයි. තී අකුරු වචන තීරණය තීර්வு, තීන්ත නිරපූச்சு. තී අකුරු වචන තීරණය තීර්வு, තීන්ත නිරපූச்சு. ඌ අකුරු වචන තුන மூன்று. ඌ අකුරු වචන තුන மூன்று. තේ අකුරු වචන තෙල් එண்ணெய், තේ අකුරු වචන තෙල් එண்ணெய். තේ අකුරු වචන තේ තේනීර්, තේ අකුරු වචන තේ තේනීර්.
අකුරු වචන තොප්පිය තොප්පි. තෝ අකුරු වචන තොප්පිය තොප්පි. තෝ අකුරු වචන තෝරන්න තේන්දෙඩ. තෝ අකුරු වචන තෝරන්න තේන්දෙඩ. இது போன்ற சுவாரஸ்யமானதும் பயனுள்ளதுமான சிங்கள தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு நீங்கள் எங்களின் சிங்கள ஹுரமு யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கான்லையும் ஆல் என்றதை கொடுத்துக்கொள்ளுங்க. மேலும் எங்களின் காணொளி உங்களுக்கு மாத்திரமின்றி மற்றவருக்கும் பயனுள்ளது என்று நினைத்தால் மற்றவருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much for your lovely support. Keep watching Single Hurremu.